அது ஒரு சின்ன மங்களாச்சரணம் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயே சலாகயே சக்ரம் மிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீசிரம் பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவபதி. हे कृष्णा करुण सिंधे दीनबंधे जगत्पदे गोपिका कांता राधा कांता नमस्तुते अतःञ्जन गौरांगी राधे वृंदानेश्वरी वानोस्तुते दीप्तिमानी हरिप्रिये वाञ्छकल्पतराय कृपसिन्धुये वस्य पतिनानां भावनये वैष्णवियो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ஓம் தத்து. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு அத்தியாயம் நம்ம 15 பார்க்க போறோம். அதாவது புருஷோத்தரமான யோகம், பகவான் கிருஷ்ணருடைய யோகம். இந்த அத்தியாயம் ரொம்ப வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான இடத்துல நம்ம வந்திருக்கிறோம். இந்த அத்தியாயம் பத்தி பாத்தீங்கன்னா 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம லீக் வருஷம் மாதிரி கொண்டாடுற மாதிரி இந்த புருஷோத்தரமான யோகம் வந்து 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரொம்ப விசேஷமான ஒரு விசேஷம் இருக்கு. இதை பத்தி நம்ம விரிவா நாமும் படிப்போம். ஹரே கிருஷ்ணா. இது வந்து பாத்தீங்கன்னா ஞான யோகத்துல பக்தி கலந்த ராஜ யோகத்தையும் கொடுக்கிறார், ஞான யோகத்தையும் கொடுக்கிறார், பக்தி யோகத்தையும் கொடுக்கிறார் இந்த அத்தியாயம் மூலியமாக. இது ரொம்ப அதிகமா இருக்கிறது பக்தி யோகம் தான் இருக்கும். ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைச கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விரும்பி ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரி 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 ராம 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 ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே हरे राम राम हरे कृष्णा. சரி, 14வது அத்தியாயம் நேற்று நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ரொம்ப அழகான அத்தியாயம் அது. அந்த அத்தியாயத்தோட ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் பார்த்துடலாம். அதாவது குணங்கள் நிபந்தனை 1ல இருந்து 9வது பதம் வரைக்கும் பார்த்தோம். அது சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம். அதோட நிபந்தனைகள் என்ன, அதோட குண அதிசயங்கள் என்ன, அதெல்லாம் ரொம்ப அழகா நாம இதுல பார்த்தோம் இல்லைங்களா? அதுல ஒரு வேறுபாடு பாருங்க, குண அதிசயங்களை. அது வரையுறை, இந்த குணத்தோட வரையுறை என்ன அப்படின்னு நாம படிச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தா வகைகள், நான் எங்கே இருக்கிறேன், நாமெல்லாம் அந்த குணத்துல எங்க இருக்கிறோம் அப்படின்றது நாமளே அது யோசனை பண்ணி பார்க்கணும் இல்லைங்களா? அதாவது எந்த குணத்துல நாம இது வரைக்கும் நாம செயல்பட்டிருக்கோம், இனி எந்த குணத்துல இருக்கணும் அப்படின்றதையும் நாம நேற்றுக்கு அந்த அத்தியாயம் மூலியமா நம்ம சிறப்பா தெரிஞ்சுக்கணும். குணங்களோட நிபந்தனைகளையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். 9வது பதம் வரைக்கும். 10ல இருந்து 18வது பதம் குண அதிசயங்கள், செயல்கள் மற்றும் இறப்பு. இந்த சாராம்சத்துல பாத்தீங்கன்னா சத்துவ குணத்தோட நாம இருந்தோம்னா தெளிவா இருப்போம், அந்த குணத்துல நாம செயல்பட்டோம்னா ரொம்ப தெளிவா இருக்கும். அதே ரசோ குணத்துல இருக்கும் போது பாருங்க பதற்றமா இருப்போம், பதற்றம், நம்மளுக்கு ஒரு நிலையா இருக்க மாட்டோம், அப்படி ஜிக்ஜக்கா போயிட்டு ஓடிட்டே இருப்போம். அதே தமோ குணத்துல இருக்கும் போது பாருங்க ஒரு மயக்கம், ஒரு மாதிரி மயக்கமாவே இருக்கும், ஒரு சோம்பலா இருக்கும், ஒரு பைத்தியக்காரத்தனமா, எந்த புத்தியும் வந்து சீக்கிரமா அது செயல்பட மாட்டோம், அந்த மாதிரி மந்த நிலையிலே இருப்போம். அது ஸோ அது மயக்கமான ஒரு நிலையும் சொல்லப்படுது. அதாவது மாயன்னு சொல்ல போனா அந்த குணம் வந்து மாயத்தை உண்டு பண்ணும், ரொம்ப அதிகமா உண்டு பண்றது இல்லைங்களா? அப்புறம் முறைகளை மாற்றுதல் 19ல இருந்து 27வது பதம் வரைக்கும். முறைகளை எப்படி மாற்றம் அடைகிறது அப்படின்னா, சத்துவ குணம் வந்து இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு நிலையாக இருக்க மாட்டாங்க. அந்த 3 குணத்திலுமே ஒரு திடீர்னு நல்லவங்களா இருப்பாங்க, திடீர்னு கெட்டவங்களா போவாங்க, திடீர்னு ரொம்ப மோசமா போவாங்க, ரொம்ப கெட்டவனா ஆயிடுவாங்க. இந்த 3 குணமே செயல்பாடே அப்படிதான்.
குணமே செயல்பாடு அப்படிதான். ஒரு நிலையாவே இருக்க மாட்டாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருப்பாங்க. அந்த மோசத்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 குணமே இல்லாம சுத்த சத்துவத்துக்கு போயிடுவோம். அது பகவானோட அனுகிரகத்தோட. அது ஏன் பகவானோட அனுகிரகம்னா அந்த செயல்பாடு ஏதோ ஒரு புண்ணிய காரியம் பண்ணுவோம். அந்த புண்ணிய காரியத்தோட பிரதிபலிப்பு நம்ம பகவானோட ஹரிநாமத்தை சொல்ல ஆரம்பிச்சோம். சோ அந்த மாதிரி ஏற்படும் போது நம்ம என்ன போறோம் சுத்த சத்துவத்துக்கு போக ஆரம்பிச்சோம் இல்லைங்களா? அப்போ இதுலயே மடிதல் அந்த குணத்திலே இருந்தாங்கன்னா என்ன எந்த எந்த இடத்துல அவங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல இருக்கவங்க கண்டிப்பா வந்து சொர்க்கலோகம் போவாங்க. சத்துவ குணத்துல இருக்கவங்க ஏன்னா நல்ல குவாலிட்டி அவங்க பிராமண குவாலிட்டி இருப்பாங்க. நல்ல குணத்துல இருக்கும்போது அவங்க கண்டிப்பா வந்து இறப்பு எங்க இருக்கும் சொர்க்கம் தான் போவாங்க. அதே ரசோகுணத்துல இருக்கவங்க பாருங்க இந்த மத்தியம் அதாவது இந்த பூலோகம் இந்த துக்காலயத்துல பிறப்பாங்க. இந்த பூமி வந்து துக்காலயம் தான். இந்த பூமி மட்டும் இந்த 6 லோகமே துக்காலயம் தான் சொல்லப்படும். 6 லோகத்திலயுமே பிரச்சனைகள் இருக்கு. அங்க எங்க போனாலும் சரி திரும்பவும் நம்ம இங்கதான் வந்தாகணும். இந்த 6 லோகத்துல போனாலும் இந்த 7வது லோகமான பூலோகத்துக்கு திரும்ப நம்ம வந்தாகணும். ஆனா பகவானுடைய கோலோகல விருந்தாவனம் அத வைகுந்தம் வைகுந்தம் போனோம்னா திருப்பி நமக்கு பிறவியே கிடையாது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி தமோ குணம் வந்து நரகலோகம் தான். தமோ குணத்துல இறக்கும் போது நம்ம நரகலோகம் தான் நம்ம கண்டிப்பா போவோம். அதுல பார்த்தால அந்த 7 லோகத்துள்ளதை கிடக்கும். அதே மாதிரி குணங்கள் தாண்டி செல்லுதலை பத்தி பார்த்தோம். மாற்றுதல் இந்த ஒருத்துல இருந்து இங்க இருந்து அங்க இருந்து இங்க இருந்து இங்க இருந்து ஓடுறது ஒரு குணத்துல நம்ம எப்பவுமே செயல்பட மாட்டோம். அது எப்படி தாண்டோம் நம்ம என்ன குணாதிசயங்களை நம்ம தாண்டோம் அப்படின்றத நம்ம கிடைச்சோம் இல்லைங்களா? அதே மாதிரி அவரது நடத்தை என்ன அந்த தாண்டோரின் நடத்தை என்ன அந்த நடத்தையோட செயல்பாடு என்ன அப்படின்னு நம்ம தெளிவா படிச்சோம். உணர்ச்சிகள் மூலியமா சில பேர் அதை தாண்டுவாங்க. ரொம்ப எமோஷனல் ஆயிட்டப்பன்னு வச்சுக்கலாம் ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் மாறிடும். அதே குணம் மாறிடும். அது மனசை கண்ட்ரோல் பண்ணணும்னா எப்படி பண்ண முடியும் பாருங்க. 6வது அத்தியாயத்துல அர்ஜுனன் வந்து பகவானை கேட்கிறான் 33ல கேட்கிறான் பதத்துல கிருஷ்ணா காற்றை கூட குடுவில் அடைச்சு வச்சிருவேன் ஆனா என்னுடைய மனதை கண்ட்ரோல் பண்ண முடியல கிருஷ்ணா அப்படின்றான். அது 34 35 அழகா பகவான் விளக்கம் கொடுக்குறாரு. முடியாதுதான் அதே முடியாதுதான் கொஞ்சம் கடினம் தான் அது. ஆனா அதே நீ பயிற்சி பண்ண அது எல்லாமே சாத்தியப்படும். ரொம்ப அற்புதமா சொல்ற சாத்தியப்படும். அது மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயத்திலுமே இதெல்லாம் நம்மளால செய்ய முடியும் முடியாது நம்ம நினைச்சாலும் முடியாது. நம்ம முடியும்னு நினைச்சா கண்டிப்பா முடியும். இது அதே பகவானுடைய அனுகிரகத்து மூலம் முடியும். நாம அவரை மையப்படுத்தி நம்ம செயல்படணும்னா கண்டிப்பா முடியும் இல்லைங்களா? அது நம்ம நடத்தி தான் நம்மளோட நடத்தி தான் இருக்கு. எப்படி தாண்டது எப்படி நடத்தின்றது ரொம்ப தெளிவா நம்ம இதை படிச்சோம். தாண்டவரின் அறிகுறிகள் என்ன அந்த குணங்களுக்கு தாண்டறதுக்கான அறிகுறிகள் நமக்கே தெரியும். இப்ப நம்ம ஒரு செயல் செய்யறோம்னா இந்த செயல் செய்யறதுனால நல்லா இருக்குமா ரொம்ப மோசமா இருக்குமா அப்படின்னு நாமளே அனலைஸ் பண்ண முடியும். அது எப்படி மனதை கேட்டுக்கிட்டு செஞ்சீங்கன்னா மனதையும் புத்தியும் கேட்டு செஞ்சீங்கன்னா சஞ்சலம் தான். அது வந்து எப்பவுமே பௌதிகத்துல தான் போகும். அதே மாதிரி ஆத்மா பரமாத்மா அந்த அனுகிரகத்தோட நாம செய்யணும்னா அது சச்சித்தானந்தம். அந்த செயல்பாடு தான் என்னைக்குமே நம்ம வந்து முக்தி அடையும். முக்திக்கான செயலை ஆரம்பிக்கும். அதே சில பேர் சொல்லுவாங்க நான் புத்தியோட செயல்படுறேன் மனசாட்சியோட நடக்கிறேன் அப்படின்னாங்கன்னா மனசாட்சி ஒரு குரங்கு ஒரு நிலையா இருக்காது. அது ஓடிக்கிட்டே இருக்கும். அங்க ஓடிங்க நீ அதை நினைச்சாவே மனசுல நினைச்சாவே தப்பு தப்பா பண்ணும். இப்ப பாருங்க நம்ம எல்லாம் கிளாஸ்ல உட்காந்து கேட்டுட்டு இருக்கோம் படிக்கிறோம் பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆனா மனசு பாருங்க என்ன பண்ணும் தெரியுங்களா? மணி 7 மணி கிளாஸ் முடியும். அடுத்தது என்ன செய்யலாம் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். மனசு ஒரு நிலையாவே இருக்காது. அதை கேட்டு நம்ம எந்த காரியமும் செய்யக்கூடியது. அதே ஆத்மா இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஆத்ம ரூபம் ஆத்மான்றது சச்சித்தானந்த பகவானுடைய பிம்பம். அது பகவானுடைய அம்சம். அது என்ன சொல்லுவோம்னா பகவானை தான் தரிசிக்கணும்னு சொல்லும். பகவானை தான் நினைக்கணும்னு சொல்லும். பகவான் நாமத்தை சொல்லணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி இன்னைக்குள்ள பதம் இன்னைக்குள்ள அத்தியாயத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாப்போமா? ரொம்ப அழகான அத்தியாயம் இது 15 அத்தியாயம். பற்றற்ற மற்றும் சரணடைதல் மூலம் 1ல இருந்து 5வது பதம் வரைக்கும் நாம இதை பார்க்க போறோம். இதுல என்னன்னா வீடா விடுதியான்றதை நம்ம சாராம்சம் மூலியமா பார்க்க போறோம். ஒரு ஆலமரத்தை வச்சு விளக்குகிறார் பகவான். ரொம்ப அற்புதமா கொடுக்குறார். பற்றற்ற அதாவது பற்றற்றன்னா நாம இந்த பௌதிகத்துல இருந்து நாம வாழறோம். நாம எல்லாம் கர்மிகள் தான். நம்ம எல்லாமே கர்மி. நாம கர்மி யோகி கிடையாது. கர்மி யோகியா போறதுக்காக தான் நம்ம பகவானுக்கு பணிவிட பண்ணாதான் ஓய்வியாக முடியும். அந்த வேதங்கள் மூலியமாக தான் நம்ம சாராம்சம் சொல்லுவோம். இதுதான் வந்து ருக் வேதத்துல ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு வேதத்திலையும் பாத்தீங்கன்னா அதர்வண வேதத்துல ரொம்ப அருமையா கொடுக்குறாங்க. அதர்வண வேதம் இப்ப நம்ம யாருமே ஃபாலோ பண்றது கிடையாது. அதர்வண வேதம் நம்ம ஊர்லயே கிடையாது. இப்ப எங்கேயோ போய் சேர்ந்துக்குது. வெளிநாட்டுல போயிடுச்சு. 450 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஊர்ல இருந்து அதர்ம வேதம் போயிடுச்சு. ஆனா பாத்தீங்கன்னா ருக் வேதம் ஃபாலோ பண்றோம். அது வேதம் ஃபாலோ பண்றோம் இல்லைங்களா? சாம வேதம் ஃபாலோ பண்றோம். ஆனா பாருங்க இதுல என்ன சொல்றதுன்னா பற்றற்ற தன்மை. நம்ம குடும்பத்தோட அழகா வாழறோம். சமுதாயத்தோட சேர்ந்து ரொம்ப அழகா வாழறோம்.
வாழ்க்கையில மேன்மடைறதுக்காக நாம பௌதிகத்துக்கு போறோம், தப்பு இல்லை, பௌதிகத்துக்கு போறோம். ஆனா அது பொருள் ஈட்டுறதுக்கு தகுந்த மாதிரி நாம ஈட்டுறோம். அதுதான் பற்றற்ற நம்ம செயல்படும். பற்றற்ற செயல்படும் போது பாத்தீங்கன்னா நாம வந்து சுத்தசத்துவத்துக்கு போறதுக்கான முயற்சியை நம்ம செஞ்சிருக்கோம். பகவான் கிட்ட ஆத்ம நிவேதனை பண்ணணும், பகவான் சரணாகதி அடையணும். இதை பத்தி ரொம்ப அழகா 1ல இருந்து 5வது பதம். இந்த பௌதிகமான அந்த கோடாலி, பக்தி என்ற கோடாலி மூலியமாக அந்த பௌதிகமான இயற்கையை நாம வெட்டணும். எப்படின்றது ரொம்ப அழகா பகவான் இந்த 5வது பாதம் மூலியமா நம்ம சொல்லிக் கொடுக்கிறார். 6ல இருந்து 11 பாத்தீங்கன்னா ஜட உலகத்தில் ஆன்மீகத்தில் செல்லுதல். இந்த ஜட உலகம், இந்த ஜட உலகம் இது மாய. இந்த உலகத்திலிருந்து நாமும் ஆன்மீக உலகத்துக்கு உள்ள இருக்கிற ஆத்மா வேற எங்கேயுமே இல்லைங்க, வெளியே எங்கேயுமே இல்லை. எங்க பிருந்தாவனம் போனோம், கன்னியாகுமரி போனோம், ராமேஸ்வரம் போனோம், இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் பாத்தீங்களா. இதெல்லாம் ஒரு யாத்திரை. ஆனா நமக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறார், இதுக்குள்ளேயே இருக்கிறார். எதுக்கு நம்ம வெளியெல்லாம் போகணும், இங்கேயே இருக்கிறார். இந்த ஜட உலகம், இந்த உலகத்திலிருந்து வெளியே வரணும், நம்ம உலகத்துள்ள உள்ளுக்குள்ள நாம போகணும், உள்ளுக்குள்ள நம்ம உள்ள போகணும். அப்ப ஆன்மீக உலகத்துக்கு செல்லுதல், அதை பத்தி ரொம்ப அழகா நமக்கு சொல்லுகிறார் 11வது பதம் வரைக்கும். 12ல இருந்து 15 பாருங்க, ரொம்ப அற்புதமானது. இந்த உலகில் நமது பராமரிப்பாளர் பகவான் கிருஷ்ணர் நிலையை உணர்தல். பராமரிப்பாளர் அவர். நாம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம குடும்பத்தை நாம தான் தாங்குறோம், நாம தான் பிடிச்சிட்டு இருக்கோம், சமுதாயத்தை நாம தான் மேன்மைப்படுத்துறோம். நான் சில பேர் சொல்லுவாங்க, நாம் சொன்ன உதறு ஒட்டும், நான் சொன்ன உதறு ஒட்டாது அப்படின்னு. ரெண்டுமே பந்தப்படுத்தும், ரெண்டுமே பந்தப்படுத்தும். கிருஷ்ணா அப்படின்னா போதும், கோவிந்தா, நாராயணா, மாதவா, கேசவான்னா போதும், எதுவுமே ஒட்டாது, எல்லாமே ஓடிடும் இல்லைங்களா. பராமரிப்பாளர் பகவான் தான். வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம் சாராம்சமா பார்க்க போறோம். பகவத்கீதையோட சாராம்சமா இந்த புருஷோத்தரமான யோகத்துல நாம ரொம்ப அற்புதமா நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முதல் ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அரண் படிக்கிறீடா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் அரண் படிக்க ஆசைப்பட்டானா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நானே படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. ஸ்ரீ பகவான் உவாச்ச ஊட்டமூலமதசாகம் அஸ்வத்தம் பிராகுர் அவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யத்தம் வேத ச வேதவித். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அற்புதமா படிச்சாங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் பதம் பாருங்க, புருஷோத்தரமான முழுமுழுக்காளர் கூறினார். மேல் நோக்கிய வேர்களும் கீழ் நோக்கிய கிளைகளும் வேத பதங்களை இலைகளாக கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் சொல்லப்படுது. இப்போ இந்த ஒரு பக்கத்துல ஒரு படம் பாட்டிருக்காங்க, நம்ம பக்கத்துல படம் பாருங்க. அந்த படத்துல பாருங்க, ரொம்ப அழகா வந்து ஒரு ஆலமரம் ஒரு காட்டுறாங்க. இதோட ஆலமரம் மாதிரியே இல்லையே, இல்லையா? ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு இல்லையா? இதை கொஞ்சம் பெருசு பண்ணி பார்க்கலாம். அடுத்த ஸ்லைட்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா கொடுத்துக்கிறாங்க நம்ம ஆச்சாரிகள். ஒரு மரம், ஒரு சாதாரணமா வந்து ஒரு குளத்திலேயோ ஒரு ஆத்திலேயோ நீரோடையில இருந்து நாம ஒரு கரையில இருந்து அடுத்த கரையில, அந்த கரையில எதிர் கரையில பாத்தீங்கன்னா ஒரு மரம் இருக்கு, ஒரு ஆலமரம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த ஆலமரம் பாத்தீங்கன்னா தண்ணியில பார்க்கும்போது, நீர்ல பார்க்கும்போது எப்படி இருக்கும் பாருங்க. நம்ம நீரோட டைரக்டா கண்ணால பார்க்கறதோட, மரத்தை பார்க்கறதோட தண்ணியில பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும், மரம் வந்து தலைகீழ இருக்க மாதிரி இருக்கும். அப்ப அந்த ஆலமரத்தோட விழுதுகள் எப்படி இருக்கும் பாருங்க. மேல இருந்து கீழே தான் நம்ம நேரா பார்க்கும்போது மேல இருந்து கீழே இருக்க மாதிரி இருக்கும். ஆனா தண்ணியில பார்க்கும்போது, நீர்ல அந்த பிம்பத்துல பார்க்கும்போது பாருங்க, தண்ணியில பார்க்கும்போது தலைகீழ போற மாதிரி இருக்கும். மரமே தலைகீழ தான் இருக்கும். அப்ப கீழே இருந்து வேறு மேல போற மாதிரி இருக்கும். இதுதான் நம்முடைய வாழ்க்கையே, இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையே. பகவான் இருக்கிறார், நாமளும் இருக்கிறோம். ஆனா நாம யாருன்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய நிழல். நாம எல்லாருமே அவருடைய பிம்பம் தான் நாமும். ஆனா நாம கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். நாம எல்லாமே பகவானுடைய அம்சம். நம்ம பகவானுடைய அம்சம்னா பகவானுடைய செயல்பாடு எப்படி இருக்கணும் பாருங்க, அந்த மாதிரி செயல்பாடு நம்ம இருக்கும். ஆனா பகவானாக நம்ம அதுக்கு ஈக்குவலா நம்ம நினைக்க கூடாது, பார்க்க கூடாது, செயல்படக்கூடாது. ஆனா பகவானுடைய அம்சம் நாம. இதுதான் ரொம்ப அழகா சொல்றாரு. நிழல் எப்படி இருக்கு, நிழல் வந்து பாத்தீங்கன்னா அது உண்மையா இல்லையா? இப்ப நல்லா யோசனை பண்ணி பாத்தீங்கன்னு சொன்னீங்களா, நிழல் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பிம்பம் தான் சொல்லுவாங்களே தவிர அது உண்மை இல்லைன்னு சொல்லுவோம். ஆனா உண்மையை காட்டுறதுதான் பிம்பமே. உண்மை இருக்கிறது தான் நிழலே வரும் இல்லைங்களா? அதுதான் உதாரணமா கொடுக்குறாரு இந்த மரத்தை வச்சு. அப்ப நாமெல்லாம் யாருன்னு பாருங்க, ரொம்ப அற்புதமா வர்றாரு. அப்போ இந்த மரம் எப்படி கீழே இருந்து விழுதுகள் மேல போதோ அது போல நம்ம செயல்பாடு இருக்கணும். நம்மளோட செயல்பாடு அது மாதிரிதான் இருக்கும். இந்த இலைகள்லாம் பாருங்க, இந்த கிளைகள் இலைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா நம்மளுடைய பௌதிகமான செயல்பாடு. இந்த ஒரு இலையை தாண்டி நாம போயிட்டே இருக்கணும். ஒரு இலையை என்ன சொல்றதுன்னா பௌதிகமா சொல்லுவோம்.
ஒரு கிளையை நம்ம போகும்போது பாத்தீங்கன்னா எங்க போவோம்? கரெக்டா லாஸ்ட்ல போகும்போது ஸ்டெம், அதாவது மரத்தோட தண்டு வடம். தண்டு வடத்தை போகும்போது எங்க போவோம்? அங்கதான் பிரம்மா இருக்காரு. பிரம்ம நிலை அடையணும். அந்த பிரம்ம நிலை அடையணும்னா நம்ம எப்படி செயல்படணும் பாருங்க. நம்மளுடைய செயல்பாடு பகவான ஹரிஹரி பகவான் நாமத்தை சொல்லி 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 கிளையா தாண்டி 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 அந்த கிளைய புடிச்சு எங்க போறோம் பாருங்க. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துக்கு போக ட்ரை பண்ணணும், முயற்சி பண்ணணும். அது ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காரு. இன்னும் உதாரணமா பாத்தீங்கன்னா நாம எல்லாமே பிரதிபலிப்பு தான் நம்ம. ஆனா உண்மையானது அல்ல. ஆனால் உண்மை இருப்பதை காட்டுகிறது, சுட்டி காட்டுகிறோம். உண்மை இருக்கிறோம் அப்படி சுட்டி காட்டுது. பௌதிக உலகம் மற்றும் அதன் அதாவது வேற்றுமையின் அனுபவம் உண்மையான ஆன்மீக உலகம் இருப்பதை சுட்டி காட்டுகிறது. ஆன்மீக உலகம் இருக்கிறது நம்ம சுட்டி காட்டு. நம்ம என்ன நினைக்கிறோம்னா பௌதிகம் சொல்றோம். கர்மிகள் பாத்தீங்கன்னா பௌதிகத்துல தான் ஈடுபடுவாங்க. அப்ப நாமெல்லாம் யாரு இருப்பாருங்க? நம்ம எல்லாம் பௌதிகவாதிகள் தான், நம்ம எல்லாம் கருமிகள் தான். ஆனா அதுல பற்றற்ற தன்மையா செயல்பட்டு போகும்போது பாருங்க ரொம்ப அழகா போகும். அப்படி எப்படி நம்ம பிரதிபலிப்பது மீட்பது? நம்ம அந்த பிரதிபலிப்புல எப்படி நம்ம வெளியே வரணும்? நம்ம பகவானோட பிம்பம் சொல்லியாச்சு. பகவானுடைய பிம்பத்துல நம்ம எப்படி வெளியே வரணும்? அந்த அந்த இதுல இருந்து பௌதிகத்துல இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும், முயற்சி பண்ணணும். உண்மையான பதவி என்ன? உண்மையான பதவி என்ன? அந்த சாராம்சம் மூலியமா பாருங்களேன். நம்மளுடைய உடல் கிடைச்சிருக்கு, இந்த பௌதிகமான உடல் கிடைச்சிருக்கு. இந்த உடலை வச்சு நாம என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதவி தான் நமக்கு. இந்த உடல் கிடைச்சது ஒரு பெரிய பதவி தான். அற்புதமான உடல் நமக்கு கிடைச்சிருக்கு. பகுத்து பார்க்கிற ஞானம் இருக்கு. இது பௌதிக ஞானம், இது ஆன்மீக ஞானம் என்று பகுத்து பார்க்கிற அந்த ஞானம் கொடுத்துருக்காங்க. சோ இந்த பதவியை நாம் எப்படி யூஸ் பண்ணிக்கணும்னு பாருங்க. மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே அந்த பதவி கொடுத்துருக்காரு பகவான். ஆனா நாம யாருமே அதை செயல்படுத்தல. செயல்படுறதா போகும்போது தான் நாம என்ன பண்றோம்? பௌதிகத்துல போறோம். சில நேரத்துல ஒண்ணுமே சொத்தே இல்லாத போறோம். சில மாதிரி ரொம்ப மோசமான குடும்பத்துல போய் மாட்டிக்கிறோம். மோசமான குடும்பம் எப்படி சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு நான் முன்னாடி சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டல்ல 5 பெட் போட்டிருக்காங்க. 5 பெட்லயும் 5 மாதாஜி படுத்துட்டு இருக்காங்க. 5 மாதாஜியுமே குழந்தை பிறக்கிற சூழ்நிலை இருக்கு. எல்லாருக்குமே அந்த குழந்தை பிறக்கிற ஒரே சமயத்துல 5 குழந்தை பிறக்க போகுது ஒரே டைம்ல. அப்ப 5 குழந்தையோட அந்த தாய் இருக்காங்க பாத்தீங்களா, படுத்துருக்காங்க, பெட்ல படுத்துட்டு இருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல. அந்த 5 மாதாஜியும் பாத்தீங்கன்னா ஒரு மாதாஜி ரொம்ப கோடீஸ்வரர், சொத்துன்னா அப்படிப்பட்ட கோடீஸ்வரர் இருக்காங்க. ஒரு மாதாஜி பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு உத்தியோகத்துல வேலை பார்த்துட்டு நல்ல ஒரு பொசிஷன்ல நல்ல ஒரு வசதியா இருக்கிறாங்க. இன்னொரு மாதாஜி பாத்தீங்கன்னா நடுத்தரமா இருக்கிறாங்க. இன்னொரு மாதாஜிக்கு குடும்பமே வீடு வாசலே கிடையாது. வீடு இல்லாம ஏதோ ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னொரு மாதாஜி சொந்த பந்தமா இல்ல, வீடு இல்ல, உறவு இல்ல, எதுவுமே இல்லாம ஒரு மாதாஜி படுத்து. ஆனா அந்த 5 பேருக்குமே ஒரே நேரத்துல தான் குழந்தை பிறகுது. அந்த 5 பேருக்கும் ஒரே நேரத்துல குழந்தை பிறகு. குழந்தைக்கு என்ன தெரியும்? அந்த குழந்தை பிறகுற குழந்தை என்ன? தாய் நல்லவங்களா கெட்டவங்களா, அப்பா அம்மா கெட்டவங்களா, சமுதாயம் கெட்டவங்களா, என்ன தெரியும் குழந்தைக்கு? ஆனா ஒரே நேரத்துல தான் பிறகு. அப்ப இது என்ன தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க. நாம என்ன செய்யறோமோ அதுதான் நம்மள கட்டமைக்கப்படுகிறது. நம்ம என்ன சாதனை பண்றோம்? இல்ல பௌதிக ஞானம் இருக்கா? ஆன்மீக ஞானம் இருக்கா? பௌதிக ஞானம் இருந்துன்னா என்ன கர்மா பண்றியோ அதுக்கேத்த உடல் நமக்கு கிடைக்குது இல்லைங்களா? இந்த விஞ்ஞானத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். என்னதான் நம்ம பகுத்து பார்க்கிற ஞானம் இருந்தாலும் அது ஆன்மீகத்துல செலுத்தணும். பௌதிகத்துல செலுத்துறீங்கன்னா கண்டிப்பாக நாம வீழ்ச்சி அடையும். அதுதான் இந்த ஆலமரம் சொல்லும். அந்த பௌதிகத்துல போக போக என்ன பண்ணும்? அந்த ஆலமரத்துக்கு கீழே தான் நிற்போம். நம்ம கீழே பிடிச்சி தொங்கின்னு தான் இருக்கும். ஆனா மேல போனோம்னா பகவான் உணர்வோட போகணும். அவரை மையப்படுத்தணும். அப்போ உண்மையான பதவி என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இரண்டாவது பற்றுதல் மற்றும் பற்றற்ற தன்மையா இருக்கு. நம்ம வாழ்க்கையை நம்ம குடும்பம் இருக்கு, சமுதாயம் இருக்கு. ஆனா அந்த சமுதாயத்துல மீண்டு வரணும்னா கண்டிப்பாக பற்றற்ற தன்மையா இருக்கு. அதுக்கு நிறைய சாராம்சம் நம்ம இதுல 3வது இதுல படிச்சிருக்கோம், கர்மயுகத்திலே படிச்சிருக்கோம். பௌதிக இயற்கை மீதான இந்த பிரகிருதி, இந்த இயற்கை இது மேல ரொம்ப ஈடுபாடாவே இருக்கக்கூடாது. இருந்தோம்னா நம்ம கண்டிப்பா பற்றோட தான் இருப்போம். அப்போ அதிகாரத்தன்மை விடுதல், அதாவது என்னன்னா உண்மை உணர்வுல இருந்து நம்ம விடுபட்டு இருக்கணும். உண்மை உணர்வு நம்ம என்ன சொல்றோம் பாத்தீங்கன்னா, நான் என்ற அகந்தை, இது என்னுடைய குடும்பம், இது என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய கணவர்கள், என்னுடைய சமுதாயம், என்னுடைய இது அப்படின்னு நம்ம சொல்றோம் பாருங்க. அந்த உணர்வுல இருந்து நம்ம விடுபட்டு இருக்கணும். எதுவுமே நாம கிடையாது, எல்லாமே மாய. இது மாய தத்துவத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கார் பகவான். அப்ப நம்ம இதுல இருந்து எப்படி விடுபடணும்னா, நம்ம குடும்பம் இருக்கு, சமுதாயம் இருக்கு, நமக்குன்னு ஒரு எல்லா விஷயங்கள் இருக்கு. ஆனா அது எப்படி இருக்கணும்ன்றது வேதத்தை சார்ந்து நம்ம கொடுக்கணும். இதே 2வது லெவலுக்கு வாங்க, ரொம்ப அற்புதமா நம்மள படிக்கலாம்.
ஆனா நம்ம குடும்பத்தோட இருக்கணும். அவங்களுக்கு நாம செய்ய வேண்டிய கடமையை கரெக்டா செய்யணும். அந்த கடமையை செய்யாம இருக்கிறோம், அதுவும் அதர்மம் சொல்லப்படும். குடும்பத்தோட இருக்கணும், சமுதாயத்தோட இருக்கணும், சமுதாயத்துக்கு நல்வழிப்படுத்தணும், குடும்பத்துக்கும் நல்வழிப்படுத்தணும். இதுதான் கீதை சொல்லுது. அவன் தான் உண்மையான சன்னியாசின்னு சொல்லுது. கொடுக்க போய் சன்னியாசியா போய் உட்காந்துருக்கா, எங்க போய் காட்டுலயும் மலையிலயும் உட்காந்துக்கிறான் பாரு, அவன் சன்னியாசி தான், அவனும் முக்தி தான், அவனோட செயல்பாடு வேற. ஆனா நம்ம குடும்பத்தோட இருந்து வாழும் வரை இறக்கும் தருவாயில கூட பகவான் கூடவே இருந்து இந்த குடும்பத்தோட இருந்து சமுதாயத்தோட நம்ம தொண்டு செய்யணும் பார்த்தீங்களா, அதான் உண்மையான துறவு. இப்ப 50 வயசான பிறகு நம்ம என்ன பண்றோம், வனவாச வாழ்க்கை வரும். அதுக்கப்புறமா நம்மளோட பிள்ளைகள் அவன் கால நின்னுட்டான், நின்ன பிறகு அவன் தாயை காப்பாத்துற அளவுக்கு அவன் திறமையாயிட்டான்னு வச்சுக்கலாம், அந்த குடும்பத்துக்கு வெளியே போறது தப்பே இல்லை. இது வேதம் அக்செப்ட் பண்ணுது. ஏன்னா இது எல்லாருடைய, அதாவது இந்த 3 வர்ணங்களுக்குமே பகவான் இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கார். 4வது வர்ணமா சூத்திரனுக்கும் அதான் சொல்லப்படும். சூத்திரன் எப்படி சொல்லப்படுறாரு பாத்தீங்கன்னா, அவன் எல்லா இடத்துலயும் வேலை செய்வார், அவர் எல்லா இடத்துலயும் வேலை செய்வார். ஆனாலும் அவருக்கும் பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல ஒரு பிராமண கோலத்துல வர்றதுக்கும் அவனுக்கும் அதிகாரம் கொடுக்கப்படும். பிராமண கோலத்துல வர்ணம்ல யார் வந்தாலுமே 4 வர்ணங்களில் உள்ளவங்களையும் சரி, இந்த வர்ணங்கள் இல்லாம இருக்கிறவங்களும் சரி, கண்டிப்பாக பிராமண கோலத்துல வரணும். எல்லா ஆத்மாக்களுக்கும் அந்த உரிமை கொடுத்துருக்காங்க. இதுதான் கீதை நமக்கு புரியுது இல்லைங்களா? இப்ப 2வது பதம் பாருங்க, ரொம்ப அற்புதமா சொல்றாரு. ஹரே கிருஷ்ண மக்கள். अधश्चोर्ध्वं प्रसृतास्तस्य शाखा गुणप्रवृत्ता विषयप्रबलाः अधश्च मूल्यान्यनुसन्दतानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மக்கள். இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளர்த்தப்பட்டது. மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்ற உபகிளைகள் புலன்ப விஷயங்களையும் இம்மரத்தின் கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்பட்டது. இப்ப நம்ம இது பாக்குறோம் பாத்தீங்களா, இந்த படத்துல பாக்குறோம் பாருங்க, இது மரம் எப்படி இருக்கு பாருங்க, இது மரம் கிடையாது, வேறு. இந்த வேறு பாத்தீங்கன்னா, இப்ப மரம் எப்படி மேல விரிஞ்சு இருக்கிறோ அதே மாதிரி வேறுகளும் அதை விட ஒரு பங்கு எக்ஸ்ட்ரா விரிஞ்சிருக்கும். அப்ப அந்த மரத்தை ஸ்ட்ராங் பண்றது எது பாருங்க, வேறு தானே. அது போல நம்மளுடைய ஆத்மாவை சுத்தப்படுத்துறது, சுத்த சத்துவத்துக்கு போறதுக்கு முயற்சி பண்றது எப்படி, நம்மளுடைய செயல் தான். இந்த செயலை எப்படி பண்ணணும் பாருங்க, அந்த பௌதிகத்திலிருந்து இந்த வெளியே வந்து ஆன்மீகத்தை செய்யும் போது அப்ப அந்த மரம் ஸ்ட்ராங் எப்படி ஆகுது பாருங்க. அது போலதான் நம்மளுடைய கட்டமைப்பு கொடுக்கப்பட்டது. உதாரணம் ரொம்ப அழகா பகவான் கொடுத்துறார். மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்ற உபகிளைகளை புலனின்ப விஷயங்களால் இம்மரத்தின் கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்பட்டு உள்ளது. அப்ப இந்த பௌதிகமான நம்ம இந்த மரத்தை எப்படி கட் பண்ணணும், அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ அதன் 3 நாள்ல ரொம்ப அழகா அற்புதமா சொல்றாரு பாருங்க. ஹரே கிருஷ்ணா மக்கள். हरे कृष्ण. न रूपमस्येह ततोपलप्यते नान्तो न चार्दि न च सम्प्रतिष्ठ अश्वत्थमेन सुविरूढमूल मसङ्गशस्त्रेण दृढेन चित्वा ततः पदं तत्परं मार्गितव्यं यस्मिन् गता न निवर्तन्ति भूयः तमेव चाद्यं पुरुषं प्रबध्ये यत प्रवृत्ति प्रसृता पुराणी. हरे कृष्ण. இம்மரத்தின் உண்மையான உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. இது எங்கு முடிகிறது, எங்கு தொடங்குகிறது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அதெல்லாம் உண்மை. இப்ப இந்த பிரிவுல வந்திருக்கிறோம், வாழ்ந்துட்டு இருக்கிறோம், ஏதோ ஒரு சிறப்பா போயின்னு இருக்கோம், அப்படிதான் நமக்கு புரிஞ்ச முடியும். இதே ஒரு நம்ம குழந்தை பருவத்துல நமக்கு தெரியுமா அந்த ஞானம் இருக்கும், குழந்தைல நம்ம எப்படி இருந்தோம், என்ன மாதிரி செயல்பட்டோம், என்ன மாதிரி சாப்பிட்டோம், தூங்கணும், அதெல்லாம் தெரியுமா? நமக்கு கண்டிப்பா தெரியாது. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தோட நமக்கு தெரியாது, மறந்துடுவோம். ஆனா மருதி பகவான் நம்ம கொடுத்துருக்காரு, நல்ல அழகான மருந்தை கொடுத்துருக்காரு. அந்த மருதி மட்டும் இல்லைன்னா நம்ம எல்லாருமே சண்டை போட்டுதான் இருப்போம். சரி, இங்க வருவோம். இப்ப நம்ம எல்லாம் எங்கதுன்னா, எங்க ஆரம்பிக்கிறது? நம்ம நினைக்கிறோம் நாம இந்த உடல் கிடைச்சதான் நாம இருக்கிறோம்னு நினைச்சிருக்கோம். கிடையவே கிடையாது. இது எப்போ அந்த சராசரங்களை படைக்கப்பட்டதோ அப்பவே நாம ஆரம்பிச்சிட்டோம், அப்பவே நம்ம உலகத்துக்கு வந்தாச்சு. எங்க முடியுது நமக்கு தெரியாது, முடிவே தெரியாது. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் பாருங்களேன், நம்ம சமுதாயத்துல நாம தானே மேன்மை அடைஞ்சிருக்கோம், நாம டாக்டரா இருக்கோம், இன்ஜினியரா இருக்கோம், அங்க இருக்கோம், இங்க இருக்கோம், நாமளே ஒரு சொல்லிட்டு இருக்கோம்.
எங்க போய் முடிகிறோம்னு நமக்கு தெரியாது. நம்ம இறந்த உடனே நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. சில பேர் அந்த பௌதிக தன்மையில இருப்பாங்க. சரிங்களா? அது எங்க முடிகிறது, எங்க தொடங்குறது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்க இருக்குது என்பது யாராலும் தெரிஞ்சுக்க முடியாது. ஆனா வேதங்கள்ல ரொம்ப அழகா நம்முடைய ஆச்சாரிகள், நம்முடைய பகவான் ரொம்ப அழகா நமக்கு கொடுத்திருக்காரு. சரி, அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். எங்க இருக்கிறோம், எங்க போறோம், அதை பத்தி கவலை வேண்டாம். ஆனா வேதங்கள் சொல்படி அகர்ம வழியில நம்ம செயல்படும் போது பாத்தீங்கன்னா, அந்த பௌதிகத்தை நாம வெளியே வரணும்னா, அந்த பலமாக வேரூன்றுள்ள இந்த மரத்தை பற்றின்மை, அதாவது பற்றற்ற தன்மையா இளம் ஆயுதத்தால், அந்த ஆயுதம் தான் நமக்கு இல்லைங்களா? நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஆயுதம் என்னன்னா பற்றற்ற தன்மை. இதுதான் முக்கியமான, இதுதான் மோகம் இல்லாதது. மோகம் இல்லாதது, அந்த மோகம் இல்லாத பக்தி இருக்கு பாத்தீங்களா? அந்த அந்த ஆயுதம், அந்த ஆயுதத்தாலே வெட்டி சாய்க்க வேண்டும். எந்த இது? இந்த பௌதிகமான மரத்தை. இதன் பின்னர் எங்கே செல்வதில் மீண்டும் திரும்பி வருவதே இல்லை. நாம இப்ப நம்ம சொந்த வீட்டுக்கு போறோம், நம்ம எல்லாமே ஹாப்பியா நம்ம எங்க வந்திருக்கோம்? சுற்றுலா வந்திருக்கோம். இந்த பூலோகம் என்ற சுற்றுலா இடத்துக்கு நம்ம வந்துடும். மத்தியம், அதாவது 6 லோகத்துக்கு கீழே உள்ள 7வது லோகமாக சொல்லப்படுற இந்த மத்திய லோகத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம், சுற்றுலா வந்திருக்கோம். இதை முடிஞ்சவொன்னு நம்ம சொந்த வீடு எங்க? வைகுந்தம் தான், விருந்தாவனம், பூலோக விருந்தாவனம். நம்ம விருந்தாவனத்துக்கு தான் நம்ம போய் ஆகணும் எல்லாருமே. அந்த இடத்தில் நாடி அங்கே யாரிடம் எல்லாம் தொடங்குகிறதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகிறதோ அந்த பரமபுருஷ பகவானை சரணாகதி அடைய வேண்டும். ஆத்ம ரூபத்துல, அதான் நம்ம எப்பவுமே செயல்பாடு பாத்தீங்கன்னா, ஆத்ம ரூபத்துல செய்யறதும் சரி, பௌதிகத்தில் செயல்பாடும் சரி, ரெண்டுமே ரொம்ப டிஃபரெண்ட் இருக்கு. பௌதிகத்தில் செயல்படணும் நம்ம திரும்ப இங்கதான் வரும். அதே ஆன்மீக செயல்பாடு பகவானுடைய பொருள். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது 2 விஷயமும் நாம கரெக்டா புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 5வது பதம் பார்த்தாச்சு. ஹரே கிருஷ்ண. நிர்மாண மோகாஜித சங்க தோஷ அத்யாத்மனம் நித்ய விநிவிருத காமாக துவந்தைர் விமுக்தா சுக துக்க சங்கே கச்சந்த்ய மூடா பதம் அவ்யதத். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 5வது பதம் பாருங்க. பொய் கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்தில் விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இன்பம் துன்பம் என்னும் இருமையை ஒழித்து மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷனை சரணடைந்து எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகிறான். பொய் கௌரவம், அதே மாதிரி பொய் அகங்காரம், இது ரெண்டுமே நம்மள பந்த அகங்காரம், அதாவது இந்த கௌரவம் சொல்றதே நம்மளை பந்தப்படுத்தும். அந்த கௌரவம் சொல்றதே நம்மளை பந்தப்படுத்தும். நம்மள ஏன் அந்த இடத்துல நோட்டீஸ்ல பேரு போடல, நம்ம ஏன் இந்த மேடையில் நம்மள உத்தியோகம் கொடுக்கல, என் பையன் ஏன் என்னை ஒரு மரியாதை இல்லாம நடந்துக்கிறான், அந்த மாதிரி விஷயங்கள்ல பார்க்க என்ன ஆகும் பார்த்தீங்களா? இதெல்லாம் பொய், இதெல்லாம் மாய. அந்த மயக்கம் பாருங்க, நம்ம தவறான சங்கத்துல இருந்து நம்ம இழுத்துக்கிட்டே போவோம். தவறான சங்கம் அது, அதுல இருந்து விடுபட்டு இருக்கணும். நாம யாருன்றதை நித்தியத்தை புரிஞ்சுக்கணும். அந்த பௌதிகமான காமம், அது காமத்தை உண்டு பண்றது. காமம்னா பற்றுதான் காமம். இன்பம் துன்பம் அது எப்படி வரும்? உடலாலையும் மனதாலையும் செய்யற செயல்னால கண்டிப்பா நமக்கு இன்பம் கிடைக்கும். ஆனா அதே சமயத்துல அடுத்த செகண்ட் நமக்கு துன்பத்தையும் கொடுக்கும். அப்ப அந்த இன்பம் துன்பம் ரெண்டுமே நம்மளாதான் வருதுன்றதை அதை புரிஞ்சுக்கிட்டு அதை ஒழிக்கணும். அந்த இரும்பில இருந்து வெளியே வரணும் நாம. அது இப்ப சில பேர் இன்பம் வந்தா ஜாலியா இருப்பாங்க, துன்பம் வந்தா ரொம்ப சோகமா போயிடுவாங்க, டல்லா போய் உட்காந்துருப்பாங்க. நான் அது மாதிரி இருக்கவே கூடாது. ரெண்டாலும் நம்ம கிட்ட தான் வருது. அதை ஒழித்து மயக்கம் இராமல் இருப்பவர்கள் பரமபுருஷன் சரணடைவது என்பது எவ்வாறு அறிந்து கொள்வது? நித்தியத்தை ராஜ்யத்தை அடைகின்றான் பகவான் லோகத்துக்கு. அப்ப நமக்கு பார்த்தீங்கன்னா 2 விதமான பாதைகள் இருக்கு. 2 விதமான பாதைகள் இருக்கு. அந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறது யாரு? நாம தான். பகவான் இல்ல, நம்ம சமுதாயம் இல்ல, நம்ம உறவினர்கள் இல்ல, நாம தான் தேர்ந்தெடுக்கணும். அப்ப அந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறது ஆன்மீகமா இல்ல பௌதிகமா? 2த்துக்கும் தேர்ந்தெடுக்கணும். அப்போ ஒரு வழியை நாம தேர்ந்தெடுக்கணும். அந்த வழி எந்த வழியா இருக்கணும்? அது சொந்த வழியா இருக்கக்கூடாது, கடவுளோட வழியா இருக்கணும். நம்ம சொந்த வழி நம்ம நினைக்கிறது பாத்தீங்களா, பௌதிகம் தான் போகும். அதே கடவுளோட வழின்னும் போது வேதங்களை படிக்க ஆரம்பிச்சிரும், அந்த சாஸ்திர சம்பிரதாயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிரும். அப்ப அதன் பிறகு அவர்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக வாழ்வார், ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்வாங்க. ஏன்னா அவனுக்கு இது போதும் நினைப்பான். இந்த என்ன கிடைக்குதோ அது போதும், அதிகமா வேண்டாம் அப்படின்னு நினைப்பான். அழகா அந்த குடும்பத்தை கட்டமைப்பான், அவனுடைய வழிமுறையை கட்டமைப்பான், சமுதாயத்தை அழகா கட்டமைப்பான். ரொம்ப ஆசை இருக்காது, பேராசை இருக்காது, இல்லைங்களா?
இது அவ்வளவு நம்ம வாழ்வில் நடப்பதே இல்லை. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நம்ம நடந்திருக்கா பாருங்களேன். இந்த பௌதிகமான இருக்கும் போது அது நடக்காது இல்லைங்களா? அப்ப அதுல இருந்து மீண்டு வரணும்னா ஆன்மீக உலகமே நிரந்தர நிலையது. அதான் நிரந்தரமானது. இந்த 5வது பதம் வரைக்கும் ரொம்ப அற்புதமா படிச்சோம். 6ல இருந்து 11 ஆன்மீக உலகில் பௌதிக உலகத்தில் வேறுபாடுகளை ரொம்ப விரிவா நம்ம அதை பார்க்க போறோம். பகவான் ரொம்ப அழகா கொடுக்கிறார். 6வது பதம் கேள்வி. न तत्पासयतो सूर्यो न शशङ्को न पावकः यद्गत्वा न निवर्तन्ते तद्धाम परमं मम. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மத்தாஜி. இந்த 6வது பதம் பாருங்க. நத்தத் பசி, அதாவது எனது அந்த பரம ஆஸ்தலமான சூரியனையோ சந்திரனையோ நெருப்பாலேயோ மின்சாரத்தாலேயோ ஒளிவூட்டுவதில்லை. அதனை அனுபவிப்பவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகத்துக்கு திரும்புவதில்லை. ரொம்ப அற்புதமா கொடுத்துறாரு பாருங்க. அங்க சூரியனும் கிடையாது, சந்திரனும் கிடையாது, கரண்டும் கிடையாது, டெய்லி வழக்கேத்தனும் தேவையில்லை, எந்த வேலையும் செய்ய வேண்டாம். பகவான் ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லிட்டே இருந்தா போதும். அவ்வளவு ரம்மியமான அது நம்ம பூலோகத்துல இருக்கு. ஆனா அங்க ரொம்ப குளிரா இருக்கும். அங்க பாத்தீங்கன்னா சூரியனையே பார்க்க முடியாது. ஆனா அங்க ஒரு 3 மாசம் வாழ்ந்தேன். அந்த ஊர்ல ஒரு 3 மாசம் வாழ்ந்தேன். ஏன்னா மெரெயின் இன்ஜின்னால அண்டார்டிகால போய் கடந்தேன் 3 மாசம். டெம்பரேச்சர்னா அப்படிப்பட்ட டெம்பரேச்சர். இங்க ஒரு கிளவுஸ், உள்ள ஒரு கிளவுஸ், மேல ஒரு கிளவுஸ், 5 லேயர் போடும், உள்ளார போடும். போட்டு கூட அப்போ நடுங்கி கிடக்கும். ஆனா அந்த இடம் பாத்தீங்கன்னா சூரியன் இருக்காது, சந்திரன் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனா வெளிச்சமாவே இருந்துட்டே இருக்கும். எப்படி இருக்கும் பாருங்க. சந்தியா மாதிரி, அதாவது காலையிலயும் பாத்தீங்கன்னா சூரிய உதயத்துக்கு ஆகும் எப்படி இருக்கும், இந்த மாதிரி எப்படி இருக்கும் பாருங்க. இந்த டைம்ல இந்த நேரத்துல எப்படி இருக்குமோ அது மாதிரிதான் இருக்கும். வெளிச்சமும் இருக்காது, இருட்டாவும் இருக்காது, அழகா இருக்கும் பார்க்க. ஆனா ரொம்ப அற்புதமா இருக்கும். சூரியன் மறைவு நேரம் வரும் பார்த்தீங்கன்னா அந்த நேரம் மட்டும்தான் ஒரு கிரீன் கலர்ல ஒரு அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். அந்த இடமே ஒரு மாதிரியா இருக்கும் பார்க்கறதுக்கு. கிரீன் கலர்ல ஆகும், அப்படியே கம்ப்ளீட்டா. அது மேகமே கிரீன் கலர்ல ஆயிடும். அந்த வானமே தெரியாது, மேகம் இல்ல வானமே தெரியாது. சோ அந்த மாதிரி இருக்கும். சத்தியமா ரொம்ப அழகா இருக்கும். ஆனா அதை பார்த்து ரசிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா நம்மளால அங்க வாட முடியாது. அந்த மாதிரி குளிர் இருக்கும். டெம்பரேச்சர் -65 -60 இருக்கும். சும்மா சாதாரண ஃப்ரிட்ஜில் திறந்தாவே மைனஸ்ல வராது. -0 டிகிரி தான். ஆனா அங்க 60 65 பாருங்க. 45னா நம்ம கண்ணுல தண்ணி வரும்போது ஃப்ரீஸ் ஆயிடும். சோ அந்த டெம்பரேச்சர் இருக்கும். ஆனா அங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். அற்புதமா இருக்கும். சூரியனை பார்க்க முடியாது, சூரியனே வராது, சந்திரனும் பார்க்க முடியாது, இருட்டும் வராது, பகலும் இருக்காது, ஒரே மாதிரிதான் இருக்கும். ஆனா பகவானுடைய வைகுந்தம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். இப்படிதான் இருக்கும் பகவானுடைய வைகுந்தம். அங்க இரவு கிடையாது, பகல் கிடையாது, சூரிய ஒளி கிடையாது, சந்திர ஒளி கிடையாது. ரம்மியமா ரொம்ப அழகா இருக்கும். பகவானும் ராதையும் கனகவலி தாயாரும் அவங்களுடைய லீலைகளை பார்க்க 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 நம்ம எப்படி இருக்கும் பாருங்க இல்லைங்களா? சில பேர் சொல்லுவாங்க அங்க மண்ணாவோ கல்லாவோ பொண்ணாவோ ஏதோ ஒரு புழு பூச்சாவோட நாங்க வாழ்ந்தாடோ போதும் பகவானுடைய கமல பாதங்கள்ல. நம்ம இந்த லோகத்துக்கு போறதுக்கான நம்ம முயற்சி எப்படி இருக்கணும்? பற்றற்ற தன்மையா இருக்கணும். பௌதிகத்திலிருந்து நம்ம வெளியே வரணும். நான் யாருன்றதை புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய செயல்பாடு அப்படி இருக்கணும் இல்லைங்களா? நமது உண்மையான அடையாளத்துக்கு விழுத்துக் கொள்ளும் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். நாம் கிருஷ்ணருடையவன், நாம் எல்லாமே பகவானுடையவன் என்னும் ஒரு சுய நினைவோடு முடிவு போதும். அந்த முடிவை எடுத்தா போதும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 7வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. ममैवांशो जीवलोके जीवभूतः सनातनः मनश्षष्ठानि इन्द्रियाणि प्रकृतिस्थानि कर्षति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்திய அம்சங்கள் ஆவார். அழகா சொல்லிட்டாரு பாருங்க 7வது பதத்துல. நம்ம எல்லாமே பகவானுடைய அம்சம் தான். 84 லட்சம் உயிர் வாழி, இது நாம மட்டும் கிடையாதுங்க. நாம எல்லாம் மனித பிறவி 4 லட்சம் பிறவி சொல்லப்படுது. 80 லட்சம் பிறவி கண்ணுக்கு தெரியாத உயிரினங்க எல்லாமே பகவானுடைய அம்சம் தான். எல்லா ஜீவாத்மாவும் சரி பகவானுடைய அம்சம் தான். கட்டுண்ட வாழ்வில் காரணத்தால் மனம் உள்பட 6 புலன்கள் இவர்கள் மிகவும் கடினமாக 6 புலன்கள் என்னன்னு பாருங்க. நம்மளுடைய எல்லா புலன்களும் 8 புலன்கள் சேர்த்து சொல்றார் பகவான். 8 புலன்கள் கண்ணுக்கு தெரியாத எதை சொல்லியிருக்கோம்? சூட்சம உடல் சொல்லியிருக்கோம். பொய் அகங்காரம் மன புத்தி, இந்த புலன் 5. இந்த 8மே பகவானுடைய வெளிப்புற சக்தி, தாழ் ஜட சக்தி. இது கட்டுண்ட மாயத்தன்மையில ஆகப்பட்டுள்ள இந்த உடல் சொல்லப்படுற.
இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோருமே எனது நித்திய அம்சங்கள் ஆவார்ன்றார். ஆனா இந்த உடலும் சரி, இந்த உள்ள இருக்கிற ஆத்மாவும் சரி, அது என்னுடைய தான். நீங்க எல்லாம் என்னை சார்ந்தவர்கள்ன்றார். கட்டுண்ட வாழ் காரணத்தால் இந்த பௌதிகத்துல பந்தப்பட்ட வாழ்க்கை வாழ்றதுனால 6 புலங்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். அந்த சூத்திரத்தை மட்டும், அந்த விஞ்ஞானத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும் இல்லைங்களா? 8வது பதம் பாருங்க, ரொம்ப அற்புதமா கொடுக்குறாரு. ஹரே கிருஷ்ண மகன். हरे कृष्ण। शरीरं यत् अवाप्नोति यच्चापि युत्क्रामतीश्वरः गृहीत्वैतानि संयाति वायुर्गन्धानि इवाशयत्। ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण। இந்த இடத்துல பாருங்க, போன பதில என்ன சொன்னாரு பாரு, ரொம்ப அற்புதமா சொன்னாரு. இந்த பதில காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு இடத்திலிருந்து மற்றொரு உயிருக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றனர். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை எடுப்பதற்காக இதனை செய்வது. ரொம்ப அற்புதமா சொல்லிட்டார். இந்த வாழ்க்கையோட சாரம்சமே சொல்லிட்டார் பகவான். ரொம்ப இம்பார்ட்டன்ட் பதம் இது. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல, ஒரு காற்று இங்க அடிக்குது, இந்த இடத்துல ஒரு ஸ்மெல் இருக்குன்னா அந்த ஸ்மெல் எங்க போகும்? எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரெட் ஆகும், பக்கத்துல போயிட்டே இருக்கும். அது மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கை. இந்த பௌதிகமான உலகத்துல நாம் இருக்கிறோம், இந்த உலகத்துல நாம் இருக்கிறோம், இந்த மாயத்துல இருக்கிறோம். இந்த மாயத்துல இருக்கும்போது நம்மளுடைய உயிர் வாழி எப்படி இருக்கணும் பாருங்க. நம்ம இந்த பிரசன்ட், இந்த வாழ்க்கையில உள்ள நிகழ்காலத்துல நம்ம என்ன செயல்படுறோமோ, என்ன மாதிரி நம்ம கட்டமைக்கப்பட்டு நம்ம என்ன மாதிரி செயல்படுறோமோ அதுதான் அடுத்த செகண்ட் நடக்கும் நமக்கு. அப்ப எதிர்காலத்தை நாம கட்டமைக்க கூடாது. நிகழ்காலத்துல நம்ம கட்டமைச்சோம்னா எதிர்காலம் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். அதுதான் சொல்றாரு நறுமணம் சொல்றது. காற்று நறுமணத்தை, இந்த நறுமணம் சொல்றது நம்ம செயல்பாடு எப்படி இருக்கணும் பாத்தீங்கன்னா, அது எப்படி தாங்கி செல்லுது, அந்த காற்று எப்படி அந்த நறுமணம் தாங்கி செல்லுது. நறுமணம் சொல்றது நம்மளுடைய செயல், காற்றுன்றது நம்மளுடைய ஆத்மா. அப்ப ஜடவுல இருக்கும் உயிர்வாய் உடவுல இருந்து மற்றொரு உடலுக்கு சாயிருது. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம நினைக்கிறோம், என்னடா இது, நான் இப்ப சிங்காரம் செல்வமா இருக்கிறேன், இந்த உடலை வச்சு நான் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கேன், அடுத்த உடல் தேடி போனோம்னா எப்படி நான் இங்கதான் இறந்துட்டேனே, என் உடல் இங்கதான் போயிடுச்சே, ஆனா அங்க எப்படி நான் வேற ஒரு ஆளா இருக்க முடியும்? இது எல்லாருக்கும் உள்ள செயல்பாடு தானே, எல்லாரும் திங்க் பண்ற செயல்பாடு தானே இது. இந்த உடல் தான் அழியுமே தவிர, ஆனா உள்ள இருக்கிற ஆத்மா அழியாது. அது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொன்னு, கண்ணுக்கு தெரியாத உடல் ஒண்ணு இருக்கு. கண்ணுக்கு தெரியாத உடல் இருக்கு. அது என்ன உடல்? சூட்சம உடல் சொல்லப்படுது. அதுதான் பொய், அகங்காரம், மனம், புத்தி. நாம இந்த வாழ்நாள்ல எப்படியெல்லாம் செயல்பட்டோமோ அந்த மனமும் இருக்கும், அந்த புத்தியும் இருக்கும், அந்த பொய் அகங்காரமும் இருக்கும். இந்த பௌதிகமான உடல் மாற்றம் தான் அழிஞ்சிடும். சிங்கார செல்வம் அழிஞ்சிருவான். ஆனா உள்ள இருக்கிற அந்த ஆத்மாவுடைய செயல்பாடு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆத்மாவுடைய செயல்பாடு என்னது? மனம், புத்தி, அகங்காரம். அந்த 3 பௌதிகமான உடல் அழியாது, சூட்சம உடல் அழியாது. அதை அழிக்கணும்னா பகவானுடைய அனுகிரகத்தோட அழிக்கணும். அதுவும் அழிக்க முடியும், நம்மளால தான் அழிக்க முடியும். அது பகவானால் அழிக்க முடியாது, யாராலும் முடியாது, சமுதாயத்துல முடியாது, அப்பா அம்மாவில முடியாது. நாம நினைச்சாதான் அழிக்க முடியும். நாம நினைச்சா அழிச்சோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்க? வெறும் ஆத்மா தான் இருக்கும். அந்த ஆத்மா எங்க போய் சேரும்? நேரா சொந்த வீட்டு தான் போவோம், பகவான் எடுத்து தான் போவோம். அந்த உடல் நம்ம அழிக்காம இருந்தோம்னா திரும்பவும் நான் அனிமலா பிறப்போமோ, இல்ல மனுஷனா பிறக்கிறோமோ, இல்ல அதல பாதால பிறக்கணுமோ, நம்ம வாழ்நாள் நிகழ்காலத்துல என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கு அடுத்த உடலா கிடைக்கும். அதுதான் ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு. ஒரு உடல் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து அந்த உணர்வு யார் கொண்டு போறா? இந்த சூட்சம உடல் என்ற பொய், அகங்காரம், மனம், புத்தி என்ற அந்த உடல் கொண்டு போகும். அடுத்த உடல் தேடி போகும். அப்போ ஒருவனை உடலை பெற்ற பின் ஏதோ ஒரு உடல் கிடைக்குது, அவனுக்கு ஏதோ ஒரு உடல் ஒன்று கிடைக்குது. பின்னர் அவன் மீண்டும் வேறொரு உடலை அதனை கைவிடுகிறான். அப்ப இந்த உடலை கைவிடும் போது அந்த உடலை மட்டும் கைவிடுறானே தவிர அந்த பொய், அகங்காரம், மன, புத்தியை கைவிட மாட்டான். அதை கட் பண்ணாதான், அந்த அதையும் கைவிட்டாதான் நாமும் சுத்த சத்தத்துல செயல்பட்டு பகவான் லோகத்துக்கு போகணும் இல்லைங்களா? இந்த பதம் ரொம்ப அற்புதமா விட்டுறாரு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 9வது பதம் பாருங்க, இது கூட ரொம்ப அற்புதமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. श्रोत्रं चक्षुषु स्पर्शनं च रसनं घ्राणम् एव च अधिष्ठाय मनश्चायं விஷயான் உபசேவதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு சூதல உடல் என்று சொல்லப்பட்டது
இந்த மாய, இந்த ஜட உடல் சொல்லப்படுது. இந்த உடல் பெரும் உயிர் வாழி, இன்னொரு உடலை பெரும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண்ணு, நாக்கு, மூக்கு, புலன்கள் ஆகியவற்றை அடைகிறான்னு சொல்லப்படுது. அப்ப போன ஜென்மத்துல நீ என்ன பாவம் புண்ணியம் பண்ணியோ அதுக்கேத்த உடல் கிடைச்சிரும் ஆட்டோமேட்டிக்கா. ஆனா அந்த அந்த பொய் அகங்காரம் மனம் புத்தி இருக்கு இல்லையா, உன் மனத்துல என்னெல்லாம் நீ செயல்பட்ட இல்லையா, இறக்கும் தருவாயிலே பகவான் நாமத்தை சொல்றோம் இல்லையா, சொன்ன பிறகு நம்ம எப்படிப்பட்ட உடல் கிடைக்கும்? ஒரு நல்ல ஒரு குடும்பத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல, ஒரு கல்வியாளர் குடும்பத்துல, ஒரு மகான் குடும்பத்துல நம்மளை பிறக்க வைக்கிறோம். அது யாரால? நாம செய்யற செயல்னால. இது பகவானால கிடையாது. இது நாம செய்யற செயல்னாலதான் நமக்கு அடுத்த பிறவி ஒண்ணு கிடைக்கிறது நம்ம கிட்ட தான். நம்ம பிறவி இல்லாம போறதும் நம்ம கிட்ட தான். அது பகவான் கிட்ட கிடையாது. அதை நல்லா புரிஞ்சு. சில பேர் சொல்லுவாங்க, நான் பகவான்கிட்ட போய் வேண்டுவாங்க, ஐயா நான் இந்த மாதிரி தவறு பண்ணிட்டேன், இனி பண்ண மாட்டேன், எனக்கு நல்ல உடல் கொடு, நல்ல புத்தியை கொடு, நல்ல குடும்பத்தை கொடு, செல்வத்தை கொடு இப்படின்னு வேண்டுவாங்க. அது அதர்மம். அது அதர்மம். இது எல்லாமே நம்ம கிட்டதான் இருக்குன்றத அதை புரியாம இருக்கான் பாரு. வேதங்களை படிக்கல, சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணல. அப்ப நாம எல்லாம் எப்படி இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க, இல்லைங்களா? இப்ப நம்ம காது கேட்கலப்பா, அது காரணம் யாருப்பா? பகவானா? கிடையாது. சமுதாயமா? கிடையாது. நாம செய்யற தவறுனால, தவறான வார்த்தைகள், தவறான நடத்தையினால, செயல்னால காதுல விழுற வார்த்தைகள், தவறான வார்த்தைகள் வரும்போது வர வர நம்ம அடுத்த பிறவி துன்பமான காது கேட்காம போயிடும். கண்ணு தவறு நடக்குது, பிரச்சனைகள் நடக்குது, தப்பான பாக்குறோம், வலைதளங்களை தப்பான வலைதளங்களை பாக்குறோம், தப்பான செய்தியை பாக்குறோம் கண்ணால. பாத்தீங்கன்னா கண்ணு தெரியாது போயிடும். நாக்கு பேசுற வார்த்தைகள், பகவான் ஹரிநாமத்தை சாப்பிடணும், பகவான் நாமத்தை சொல்லணும், பகவானுடைய மகா பிரசாதத்தை நாம உண்ணணும். அந்த நாக்கு தன்மை சரியில்லைன்னு வச்சுங்களேன், உடல் ப்ராப்ளம். நம்ம சாப்பிடுற சாப்பாடு செரிமனை பண்றது நாக்கு தான். நம்ம நினைக்கிற நாக்குக்கும் உடலை உள்ளகிற வயிற்றுக்கு என்னடா சம்பந்தம்? இதை பத்தி எல்லாம் விரிவா படிப்போம். நாம நாக்கள் தான் விஷயமே இருக்கு. நம்ம நரம்பு இல்ல அது இல்லைன்னு சொல்லிட்டு இருப்போம், எலும்பு இல்லைன்னு. நாக்கு தான் முக்கியம். அந்த நாக்கு இருக்கிறாதான் அந்த உமிழ்நீர் உற்பத்தி ஆகுது. அந்த உமிழ்நீர் உற்பத்தி தான் நம்ம சாப்பிடுற உணவு செரிமனம் பண்றதே இந்த நாக்காலதான். அந்த நாக்கும் அப்படிதான், இல்லைங்களா? அந்த பேசுற வார்த்தைகள் இருக்கு பாருங்க, பகவான் நாமத்தை சொல்ல அரி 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 பகவான் நாமத்தையே சொல்லிங்க. மூக்கு அதே மாதிரிதான், பகவானுடைய மலரை நாம சுவாசிக்கணும். பகவான் கொடுக்குற கோவில்ல போன உடனே மலர் கொடுப்பாங்க, அந்த மலரை உடனே முகர்ந்து பார்த்து காதுல வச்சுக்கணும். அது திருப்பி வைக்கூடாது, இப்படி வச்சுக்கணும். வச்சு அந்த மூக்குல நுகர்ந்துகிட்டே இருக்கணும். பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே காதுல வச்சுட்டு முகந்துகிட்டே இருக்கணும். அதே மாதாஜி என்ன பண்ணுவாங்க, முகந்து பார்த்து தள்ள வச்சுப்பாங்க, அந்த வாசனை வந்துகிட்டு. மூக்கு அதே மாதிரி தொடர்ந்து பகவான் விக்கிரத்தை தொடணும். இந்த காலு பகவானுடைய காலத்துல அங்க கோவில்ல போய் சுத்தப்படுத்த இந்த காலை யூஸ் பண்ணி ஆகியவற்றை அடைகிறான். இதன் குறிப்பிட்ட புலன் என்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். இந்த மாதிரி ஹரிபக்தியோட இருந்து பகவான் நாமத்தை சொல்லி ஆன்மீகத்தோட அகர்ம பணியில் நம்ம செயல்படும் பாத்தீங்கன்னா நமக்கு உடலே கிடைக்காது. உடனே தேவையில்லைன்னு நினைப்போம், இல்லைங்களா? 10வது பதம் பாருங்க. ஹரே கிருஷ்ணா. उत्क्रामन्तं स्थितं वापि पुञ्जानं वा गुणान्वितं विमूढानानुपश्यन्ति पश्यन्ति ज्ञानचक्षुषः. हरे कृष्ण. உடல் முட்டாள்கள் பாருங்க, முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு உடலை கைவிடுகிறான் என்பது இயற்கை குணங்களின் மயக்கத்தில் கீழ் இத்தக உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதை புரிந்து கொள்ள முடியாது. அவனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையுமே காண முடியும். பகவானுடைய உணர்வோட பகவானை வேத சாஸ்திரங்களுடையோட நம்ம ஃபாலோ பண்றவன், அகர்ம வழியில செயல்படுறவன் கண்டிப்பாக இது உண்மை இது பொய் அப்படின்னு நினைப்பான். அதே அந்த வேத சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணாம, வேதங்களை படிக்காம, இதுவுமே சாதாரணமா பௌதிகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், அவனால உணரவே முடியாது, பகவான் கிட்ட போகவே முடியாது. அவனுடைய வாழ்நாள் முடிகிற தன்மை இறக்கும் தருவாய் விட பகவான் நாமத்தை உணராம இருக்கிறவன் கண்டிப்பாக என்ன பண்ணுவான் பாருங்க, அவன் பாவ புண்ணியத்தை ஏத்தாம தான் உடல் கிடைக்கும். ஏன்னா அவனும் பகவானுடைய அம்சம் தான். அவனும் பகவானுடைய, ஆனா பகவான் கிட்ட வர முடியாது. கடைசி காலத்துல வருவான். எப்போ இயற்கை எல்லாம் அழியுது பாருங்க, பிரம்மா அழிகிறார் பாருங்க, அப்பதான் வருவான். அவர்கள் எல்லாம் முட்டாள்கள் சொல்லப்படுறாரு. ஹரே கிருஷ்ணா. 11:12 மாட்டாங்க. ஓகே. हरे कृष्ण. यतन्तो योगिनः शयनं पश्यन्त्यात्मन्यवस्थितं यतन्तोऽप्यकृतात्मानो नैनं पश्यन्त्यचेतसः. पैनुण्ड. ओके. यदादित्येजो जगद्भासयते किलं यच्चन्द्रमसि यच्चाग्नौ तत्तेजो विद्धि मामकं. हरे कृष्ण.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப 12ஆம் பதம் பாருங்க, பராமரிப்பை பத்தி படிக்க போறோம். பராமரிப்பாளர் யாருன்றதை பார்க்க போறோம். 11 என்ன சொல்றாரு பாருங்க, தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதியை பற்றி எல்லாம் தெளிவாக காண முடியுன்ற. தன்னுணர்வு அடைஞ்ச ஆத்மா யாரு? நான் உடல் அல்ல அப்படின்னு நினைப்பான். இந்த உடல் என்னுடையது அல்ல, நான் பகவானுடைய அம்சம், பகவானுடைய நித்திய சேவகன் நினைப்பான். பகவானுடைய அவருடைய சேவகன் நினைப்பான். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள் தன்னுணர்வு நிலையை பெற பெற அதாவது பெறாதவர்கள் முயற்சி செய்தாலும் கூட என்னை என்ன நடக்குது என்பதை காண இயலாது. ரொம்ப அற்புதமா சொல்றாரு இந்த பதத்துல. தன்னுணர்வு அடைஞ்ச ஆத்மாக்கள் நான் யார் என்று உணர்ந்த பிறகு அவர் என்ன பண்ணுவான், ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லி அவர் லோகத்துக்கு பார்ப்பான். அது தன்னுணர்வு அடையாத ஆத்மாக்கள் என்ன பண்ணுவாங்க, அதை பத்தி அந்த காதலை கேட்கறதோட அந்த நேரம் இருக்காது. அவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. என்ன வாழறோம் என்ன செய்யணும் தெரியாது. ஏதோ வந்தோம், வேலை பார்க்கிறோம், சாப்பிடுறோம், குடும்பத்துக்கு கொடுக்குறோம், சாதாரணமா இனப்பெருக்கம் பண்றோம். அது நம்மளுடைய செயல்பாடா இருக்கும். தன்னுணர்வு அடையாத ஆத்மாக்கள் வேலைக்கு போவாங்க, ஹாப்பியா வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, வீட்டுக்கு கொடுப்பாங்க, செலவு பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, இனப்பெருக்கம் பண்ணுவாங்க. இது சாதாரணமா நடக்கிற விஷயம் இது இல்லையா? அப்ப நம்மளாம் சாதாரண மனுஷனா, பகவானுடைய அம்சம் இல்லையா? நாம எல்லாருமே எப்படி ஒரு நம்ம வாழ்க்கையை எப்படி மேம்படுத்தணும் சரிங்களா? அப்ப சாதாரண வாழ்க்கையை வாழும்போது நமக்கு நிறைய துன்பங்கள் கொடுக்கும். ஏன்னா அந்த பௌதிகமான செயல்பாடு அப்படிதான் இருக்கும். அந்த பௌதிக ஞானம் அப்படிதான் கொண்டு போகும். அப்ப அனிமலுக்கு நமக்கு வித்தியாசமே இல்லை. அனிமல் ஒரு சாதாரணமா ரோட்ல அங்கங்க காட்டுல கீட்டுல கிடக்கும். ஆனா நாமும் ஒரு குடியில அமைச்சு அதுல வாழ்ந்துட்டு இருக்கோம். அவ்வளவுதான், அதுதான் வித்தியாசம். ஆனா செயல்பாடு எல்லாமே அனிமல் வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்தோம். அதுவா நமக்கு வந்திருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ தன்னுணர்வு அடையணும், நாம யாருன்றதை அடையணும். 12 பாருங்க, உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரிய பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றன. இது விபூதி யோகத்துல 10வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம், விரிவா படிச்சிருக்கோம் இல்லைங்களா? மேலும் சந்திரனும் பிரகாசம் நெருப்பில் பிரகாசம் கூட என்னிடமிருந்தே வருகின்றன. நம்ம சந்திரன் நினைச்சிட்டு இருக்கோம், என்ன சூரியன் வராரு, அவர் பாட்டுல வெளிச்சத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு. சந்திரன் வராரு, இருட்டுல வராரு, அவர் பாட்டுல அவரால் முடிஞ்சவரையும். ஆனா சந்திரன் இல்லைன்னா சூரியன் இல்லை, சூரியன் இல்ல சந்திரன். அதை மட்டும் யதார்த்தமா நம்ம புரியும். பகல் இருந்துன்னா இரவு கண்டிப்பா இருக்கும், இரவு இருந்தா பகல் கண்டிப்பா இருக்கும் இல்லைங்களா? ஆனா சந்திரனோட செயல்பாடு எப்படிப்பட்ட அற்புதமான செயல்பாடுங்க. அப்பதான் நம்ம அடுத்த நிலையை கொண்டு போது சந்திரன் தான். அடுத்த நிலையை கொண்டு போது சந்திரன் தான். இப்போ ஒரு காலையில இரவு பகல் பொழுதுல பாத்தீங்கன்னா ஒரு பூ இருக்கு, அந்த பூவுல உள்ள மகிழ்ந்த சேர்க்கை, அதாவது மகிழ்ந்த சேர்க்கை ஒரு பூல இருந்து இன்னொரு பூ கொண்டு போறது யாரு? அந்த பூச்சி தான், அந்த பறவை தான், அந்த சின்ன விலங்கு தான். அது என்ன பண்ணும், அது கொண்டு போய் இங்க இருந்து தேனை குடிச்சிட்டு அந்த பூல உட்காரும். அந்த பூல உட்காரோன்னா அது என்ன ஆகும், இதனால போறதுனால என்ன நடக்குது பாருங்க. என்ன நடக்குது? பகல்ல மகிழ்ந்த சேர்க்கை நடக்குது. இங்க இல்ல மகிழ்ந்தும் அங்க போய் சேருது. சேர்ந்த உடனே அப்புறம் என்ன ஆகுது, அந்த பூ காயாகுது. அது என்ன மாதிரி டைம்ல தெரியுமா? சந்திரன் இருக்கிறனால தான், அந்த இரவு நேரத்துல தான் நடக்கும். பகல் ஃபுல்லா ஓடிக்கிட்டே இருப்போம், இரவு வந்தோன்னு என்னப்போம், இனப்பெருக்கம் நடக்கிற நேரம் இது சந்திரன் இருக்கிற நேரம் தான், அந்த இரவு தான். அப்ப அதை பத்தி ரொம்ப அழகமா சொல்ல போறாரு பாருங்க இந்த வேதத்துல, இந்த ஸ்லோகத்துல சொல்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14வது பாருங்க. காமா விஷய ச பூதானி தாரயாம்யகம் ஓஜசா உஷ்ணாமி சௌஷதி சர்வாஹ சோமோ பூத்வா ரசாத்மகः. ஹரே கிருஷ்ணா. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகிறேன், அதே சக்தியானது அவை பாதையை நிலை பெற்றுள்ளனர். நான் சந்திரனாகி எல்லா காய்கறி வாழ்வு ரசத்தையும் வழங்குகிறேன். எல்லா ஜீவராசியும் வாழ்வு ரசத்தை வழங்குறது எப்போ? சந்திரன் மூலியமா தான் வழங்குறார், அந்த ரம்மியமான நேரத்துலதான் இல்லைங்களா? ஆனா எல்லா கிரகத்தையும் அவர் கட்டமைச்சிருக்கிறார், ஒரு நிலையை படுத்திருக்கார். ஒரு நிலைப்படுத்தி அந்தந்த கிரகங்கள்ல அங்கங்க அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம நினைக்கிறோம், என்னடா நம்ம இந்த 9 கோள் சொல்றாங்க, இந்த 14 லோகங்கள் சொல்றாங்க, இதுதான் நம்ம கண்ணுக்கு தெரியுது, நம்ம சாஸ்திரங்கள் சொல்றது, வேதங்கள் சொல்றது நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? ஆனா பகவான் என்ன அவருடைய ஸ்தானத்திலிருந்து பாத்தீங்கன்னா அது மாதிரி 1000 அண்டங்கள் படைக்கப்பட்டிருக்காப்பா, லட்சக்கணக்கான அண்டங்கள் இருக்கு. நாம நினைக்கிற 4 தலை பிரம்மாவை தான் நம்ம இருக்காரு. அது மாதிரி ஏகப்பட்ட பிரம்மாக்கள் இருக்காங்க, ஏகப்பட்ட பிரம்மா, ஏகப்பட்ட தேவர்கள் இருக்காங்க. ஒரு உலகத்துக்கும் ஒரு கட்டமைப்பு பண்ணியிருக்காரு. இன்னைக்கு விஞ்ஞானம் அதைதான் கண்டுபிடிச்சுட்டு இருக்கு. நம்ம இன்னைக்கு 9 கோள் சொல்றோம், 9 கோள் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிருக்கிறாங்க சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா இதை விட அற்புதமான நிறைய லோகங்கள் இருக்குன்றத இனிதான் அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்துன்னு இது அதுபடி செயல்பட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் கோடான குறிச்ச வரைக்கும் ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டிருக்கிறாங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் படிக்கலாம். 14வது பதம். ஹரே கிருஷ்ணா மக்கள்.
अहं वैश्वानरो भूत्वा प्राणिनां देहम् आश्रितः प्राणापानसमायुक्तः पचाम्यन्नं चतुर्विधं. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இங்க பகவான் வந்து பராமரிப்பர் அந்த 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 சாராம்சம் மூலியமாக இந்த பதங்களை படிக்கிறோம் நம்ம. இதுல என்ன சொல்றாரு பாருங்க, எல்லா உயிர்வாழியும் உடலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான், உட்சுவாச காற்று எனும் வெளிசுவாச காற்று எனும் இணைந்து 4 வித உணவை செரிக்க செய்கிறேன். ரொம்ப அற்புதமா சொல்றாரு. நாம நினைச்சுக்கணும் நாம தான் சாப்பிடுறோம், நாம தான் உள்ள ஆட்டோமேட்டிக்கா அது மிஷின் மாதிரி உள்ள வேலை செய்யுது, அது கழிவும் கொடுக்குறோம், அந்த கழிவையும் பகவான் சுத்தரிக்க பண்றார், அந்த உணவையும் கொடுக்கிறார் நமக்கு. இன்னொன்னு 4 விதமான உணவுகள்ன்றாரு. இது என்ன 4 விதமான உணவுகள்? நிறைய பேருக்கு தெரியுமா தெரியல 4 விதமான உணவுகள். இப்ப கேட்டாலும் நீங்க சொல்றதுக்கு டைம் இல்லை நமக்கு, நம்ம அப்படியே சொல்லிட்டு போயிடலாம். 2வது லெவலுக்கு வாங்க. அடுத்த லெவலுக்கு வரும்போது இதை பத்தி விரிவா படிக்கலாம். 4 விதமான உணவுகள் சொல்ற பாருங்க. நக்கி சாப்பிடுறது, அது ஒரு தன்மை. ருசிச்சு சாப்பிடுற, அதாவது குடிக்கிறோம் பாத்தீங்களா, உறிஞ்சி சாப்பிடுறோம் பாத்தீங்களா, அது ஒரு தன்மை. மென்னு சாப்பிடுறோம் பாத்தீங்களா, அது ஒரு தன்மை. இந்த மாதிரி 4 விதமான உணவுகள் இருக்கு. அதை செரிமனம் பண்றாரு. மென்னு சாப்பிடுறது, உறிஞ்சி சாப்பிடுறது, நக்கி சாப்பிடுறது, இது மாதிரி 4 விதமான உணவுகள் செரிமனம் செய்கிறார் பகவான். அப்ப நம்ம உறிஞ்சி குடிக்கிற தண்ணியை நம்ம எப்படி குடிக்கிறோம்? அந்த தண்ணியை குடிச்ச பிறகு உள்ள போய் என்ன பண்ண செரிமனம் பண்ணுங்க பாருங்க. சில பேர் தண்ணி எப்படி விடுவாங்க, கடகடன்னு குடிச்சிருவாங்க. இதெல்லாம் 2வது லெவலுக்கு வந்தீங்கன்னா விரிவா படிக்கலாம். இது வந்து நம்ம ஸ்லோகத்துல என்ன இருக்கோ இதை மாத்திரம் சொல்றோம். இதை நம்ம விரிவா படிக்கணும்னா அடுத்த லெவலுக்கு வந்தா நம்ம விரிவா படிக்கணும் இல்லைங்களா? நம்ம தண்ணி குடிக்கிறோம், இப்ப எப்படி தூக்கி வச்சு குடிச்சு குடிப்போம், அது மாதிரி குடிக்கவே கூடாது. கொஞ்சம் தண்ணி உள்ள நாக்குல இந்த வாய்க்குள்ள வச்சுதான் உள்ள விடுங்கணும். ஏன்னா இந்த வாயில உமிழ்நீரோட அந்த நீர் உள்ள போனாதான் செரிமனம் ஆகும். கடகடன்னு குடிக்க கூடாது. வாய்க்குள்ள கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம், ஒரு செகண்ட் கூட என்ன, 0.5 செகண்ட் கூட இருந்தா போதும், நாக்குள்ள வச்சுக்கிட்டு உள்ள போனீங்கன்னா அந்த உமிழ்நீரோட உள்ள போனாதான் வச்சுக்கலாம் எல்லா உறுப்புகளும் ஜீரண சக்தி சீக்கிரம் ஆகும். அதே மாதிரி உணவும் பாருங்க, உடனே முழுங்க கூடாது, நல்லா மென்னு சவிச்சு அதுவா இறங்கணும். அதையும் பகவத்கீதையில பகவான் சொல்றார், இப்படிதான்டா சாப்பிடணும். அந்த 4 விதமான உணவை எப்படி சாப்பிடணும் பகவான் சொல்றார். நமக்கு 4 விதமான உணவை எப்படி சாப்பிடணும், எப்படி எப்படி செரிமனம் ஆகுதுன்னு சொல்றாரு. 15வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதா. सर्वस्य चाहं हृदि सन्निविष्टो मत्तः स्मृति ज्ञानमपोहनं च वेदैः सर्वैरहमेव वेद्यो वेदान्तकृत् वेदविदेव चाहम्. हरे कृष्ण. நான் எல்லோருடைய இதயத்தில் வீற்று உள்ளேன், என்னிடமிருந்தே ஞாபக சக்தி அறிவும் மருதியும் உண்டாக்குன்னு எல்லா வேதங்களையும் அறியப்பட வேண்டியவன் நானே, உண்மையில் வேதாந்த தொகுப்பனும் வேதங்களையும் அறிபவனும் நானே என்றார். எல்லார் இதயத்திலும் இருக்கார் பரமாத்மா இல்லைங்களா? ஆனா அந்த அறிவும் கொடுக்குறாரு, மருதியும் கொடுக்குறாரு பாருங்க. ஞாபக சக்தி அறிவும் கொடுக்குறாரு, அதே அந்த மருதியும் கொடுக்குறாரு. மருதி இல்லைன்னா நாம எல்லாருமே என்ன பண்ணுவோம், எல்லாம் கத்தி எதுவும் சுத்தி நடப்போம், எவனை வெட்டலாம் எவனை துண்டு போடலாம்னு பண்ணுவோம். இந்த மருதி இருக்கிறனால்தான். மருதி இல்லைன்னு வச்சுங்களேன், மருதி நமக்கு இல்லைன்னு வச்சுங்க, எல்லாம் ஞாபக சக்தியே இருந்துன்னு வச்சுங்களேன், நிறைய எல்லாம் பைத்தியத்தனமா ரோட்டை சுத்தி கிடப்போம். அதான் உண்மை. நான் நிறைய வேதம் படிச்சுட்டேன், நிறைய சாஸ்திரம் ஃபாலோ பண்றேன், நான் அது பண்றேன் இது பண்றேன்னு அந்த தான் என்ற அகந்தை வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அந்த பகவான் கொஞ்சம் மறதி கொடுத்தனால்தான் நம்ம என்ன பண்றோம், அந்த உணர்வு வந்து விடுபட்டு இருக்கோம். அந்த அந்த விஞ்ஞானம் புரிஞ்சுக்கணும், அந்த விஞ்ஞானம் தெரியணும் நமக்கு இல்லைங்களா? அதாவது எல்லா வேதங்களும் அறியப்பட வேண்டியவனே நானே என்றார். வேதங்களை படிக்கிறது யாரு? பகவான் தான். பரமாத்மா ரூபத்துல நம்ம படிக்கணும். உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தனும் வேதங்களை அதாவது அறிவனும் நானே என்றார். இப்ப இந்த படத்துல பாருங்களேன், அழகா 3 பேர் என்ன பண்றாங்க, 3 ஆத்மாக்கள் உணவு ரெடி பண்றாங்க. அதே போல இதே உணவை ஆத்ம ரூபத்துல பகவானுடைய மையப்படுத்தி அவங்க செயல்படும் போது அது மகா பிரசாதமாக நமக்கு கிடைக்குது இல்லைங்களா? அந்த உணவு அதே பௌதிக தன்மையோட செய்யும் போது பாத்தீங்கன்னா அப்ப அதுக்கேத்த நமக்கு வருமானம் கிடைக்குது. இந்த செயல்பாடு பகவானுக்கு செய்யற தொண்டு இது. இதுல லாபமே வராது. அது பௌதிக கண்ணோட பார்த்தா, அந்த பௌதிக ஞானத்தோட பாத்தீங்கன்னா இதுல வருமானமே வராது. அதே நம்ம ஹோட்டல்லையோ வெளியிடத்துல வேலை பார்க்கும்போது இது ஒரு வேலையா செஞ்சோம்னா அதுல நமக்கு வருமானம் பௌதிகம் அது பந்தப்படுத்தும். இந்த வேற்றுமை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். அப்ப இதுதான் நம்ம வாழ்க்கையே அப்படின்னு நினைக்கும். அதை நினைச்சாலும் முட்டாள்தனம் தான். இதையே வாழ்க்கையே கிடையாது. அதுவும் நல்லா அற்புதமா புரிஞ்சுக்கணும்.
இத வந்து இந்த மாதிரி பணிவிடை செஞ்சு இதுக்கப்புறமா நான் என்ன பண்ணணும், பகவான் ஹரிபக்தியோட நம்ம பௌதிகவாதியா இருந்து பொருள் ஈட்டணும், பணம் சம்பாதிக்கணும். எப்படி இருக்கணும்? பற்றற்ற தன்மையா இருக்கும். அந்த விஞ்ஞானம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் 2வது லெவலுக்கு வந்தீங்கதான் உங்களுக்கு விரிவா சொல்ல முடியும். இப்ப நமக்கு நேரம் இல்லை, அதுக்கு ஏத்த மாதிரி தான் சொல்ல முடியும். இதுல சில பேர் குழப்பம் இருக்கும். ஏன்னா வேலையும் செய்ய சொல்றாரு, வேலையும் செய்யாம பகவானுக்கு தொண்டு செய்யறாரு, அப்ப எப்படி நம்ம சமுதாயத்துல மேன்மை அடைய முடியும் நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்கு ஒரு கால நேரம் இருக்கு. அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வேலை செய்யணும். அதுதான் பற்றற்ற தன்மையா சொல்றாரு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இது வாரத்துல ஒரு நாள், வருஷத்துல ஒரு நாள், ஏதோ ஒரு நாள்ல பகவானுக்கு தொண்டு செய்யுங்க. உங்களால முடிஞ்ச செய்யுங்க. கோவில்ல போய் சுத்தப்படுத்துங்க. கோவிலுக்கு ஹரிபக்தியோட பகவானுக்கு மலர் அலங்காரம் கொடுங்க. அவருக்கு தேவையான ஏதாவது உங்களால முடியலையா, ஒரு கோசாலையில போய் கோமாதாக்கு ஏதாவது பணிவிட பண்ணுங்க. ஏதாவது ஒரு நாள் போய் செய்யுங்க. இதுவே போதும். இதுதான் பகவான் கேட்கிறார். ஹரிபக்தியோட இருந்து இந்த செயல்பாடு பண்ணுங்கன்றார். கோவில்ல போய் நம்ம வேலை பார்க்கணும், நம்ம தொண்டு பண்ணணும். அதான் ஹரிபக்தி இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 16வது பதம் என்ன சொல்லுது பாப்போம்மா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 16, 17 மாதாஜி. ஓகே ஃபைன். द्वाविमौ पुरुषौ लोके क्षरश्चाक्षर एव च क्षर सर्वाणि भूतानि गूढस्थोऽक्षर उच्यते उत्तम पुरुषस्त्वन्य परमात्मेत्युदाहृतः यो लोकत्रयमाविश्य बिभर्त्यव्यय ईश्वरः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க தவறக்கூடியவர் தவறாதவர்கள். தவறக்கூடியவர்கள் பௌதிகவாதிகள், தவறாதவர்கள் பகவானுடைய ஹரிபக்தியோடு செயல்படுறவங்க. 2 விதமான ஜீவன்கள் உள்ளன. ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள். இந்த ஜட உடலோட உள்ளவர்களும் அது தவறக்கூடியவர். ஏன்னா இந்த பகவான் இந்த உடலை கொடுத்திருக்கிறார், ஆத்மாவை கொடுத்திருக்கிறார், நம்ம செயலையும் கொடுத்திருக்கிறார். நாம என்ன செயல்படுறோமோ அதுக்கேற்ற நமக்கு அடுத்த பிறவியோ இல்லையோ அது தீர்மானிக்கிறது நாம தான், நம்ம மத்தவங்க இல்லை அப்படின்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அப்ப தவறக்கூடியவர்கள் யார்? பௌதிகவாதிகள். ஆன்மீகவாதிகள் பாருங்க தவறாதவர்கள், பகவான் ஹரிபக்தியோடு இருந்து செயல்படுவாங்க. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்ட உத்தம பரம புருஷ பகவான் இருக்கிறார், பராமரிப்பராக இருக்கிறார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகளுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். இந்த 3 உலகத்தையும் காக்கிறார். 18 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. यस्माक्षरमतितोऽहम् अक्षरादपि चोत्तमः अतोऽस्मि लोके वेदे च प्रतीत पुरुषोत्तमः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தவறக்கூடியவர்கள் தவறாக இருவருக்கும் அப்பாற்பட்ட நான் திவ்யமாக இருப்பதாலும் நானே உத்தமன் என்பதாலும் உலகில் வேதங்களையும் நான் அந்த பரம புருஷனாக அதை புருஷோத்தரமாக கொண்டாடப்படுகிறேன். ஹரிபக்தியோடு நாம அவருடைய செயல்பாடு மூலியமாக நாம வீழ்ச்சி அடையவர்கள் யார், வீழ்ச்சி அடையாதவர்கள் யார் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் சரிங்களா? அப்ப நம்ம வீழ்ச்சி அடையணுமா வீழ்ச்சி அடையாததா நாம தான் தெரிஞ்சு, நாம தான் அதை புரிஞ்சு அதை செயல்பாடா இருக்கு, அந்த செயல்ல நாம செயல்பாடு பண்ணணும். அது இந்த இடத்துல பார்த்தா உன்னத பகவானா இருக்கிறார். இந்த பதத்துல உன்னத பகவானா இருக்காரு. நான் திவ்யமாக இருப்பதால் நானே உத்தமனான என்பதாலும் உலகின் வேதங்களில் நான் அதே புருஷனாக சோதனமாக கொண்டாடப்படுகிறேன். அப்ப நாம எல்லாம் பகவானுடைய அம்சம் தானே, அப்ப நாமளும் கொண்டாடக்கூடியவர்கள் தானே, நம்ம செயலாளர் தான், நம்மளுடைய செயலாளர் தான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் வந்து நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு, இதெல்லாம் நம்ம படிக்கணும். ஆனா இப்ப நமக்கு நேரம் இல்லை. 2வது லெவலுக்கு வாங்க, கண்டிப்பா இதை பத்தி ரொம்ப அழகா படிக்கலாம். இவ்வளவு அழகா பாருங்க, இந்த படத்துல பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் ஸ்டோரி ரொம்ப அழகா. இப்ப நாம எல்லாம் படிக்கிறோம் இல்லைங்களா? ஸ்ரீமத் பகவத்கீதை இப்ப 15 அத்தியாயம் படிக்கிறோம். இதே சிவபெருமான் பார்வதி தாயார்கிட்ட ரொம்ப அழகா இதோட மகிமையை சொல்றாரு. ரொம்ப அழகா இருக்கும். பத்ம புராணத்துல இருந்து வரும். பத்ம புராணத்துல இருந்து ஒரு அத்தியாயத்தோட மகிமையை சொல்றார். பிரம்மா பூமாதேவிக்கும் மூதேவிக்கும் ரொம்ப அழகா அற்புதமா விளக்குறார். பகவானை பத்தி ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு இவர்கள். சரி, இதை பத்தி நம்ம பின்னாடி படிக்கலாம், ஒரு நேரம் வரும். லெவல் 2ல வாங்க படிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 19வது பதம் மாதாஜி. ஓகே. யோ மாம் ஏவம் அசம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானை மையமின்றி அறிகிறானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். எனவே பரதனி மைந்தனி, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். பகவான் ஹரிபக்தியோட இப்ப இது மாதிரி விக்கிரக வழிபாடு பண்ணா கண்டிப்பா நமக்கு மோட்சம் தான். ஒரு நாள் ஒரு கன நேரம் நினைச்சாலோ போதும் நமக்கு ஹரிபக்தியோட.
நித்யானந்த பிரபு, பகவான் சைத்தன்யர் 2 விக்கிரகத்தை வச்சு ரொம்ப அழகா அற்புதமா இங்க விக்கிரக வழிபாடு. நம்ம வீட்டுல சும்மா சாதாரணமா பகவான் கிருஷ்ணரோட போட்டோ இருந்தாவே போதும், அதை நினைச்சாவே போதும், பகவான் விக்கிரகம் அங்கேயும் வந்து உட்காந்துருப்பார், வந்து நம்ம வீட்டுல வந்து உட்காந்துருப்பார். நமக்குள்ள எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி நம்மளுடைய பூஜாரியிலும் உட்காந்துருப்பார். பக்தி தொண்டு, அந்த மாதிரி பக்தி தொண்டை நம்ம பண்ணணும் இல்லைங்களா? ஹரிபக்தியோட. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லாஸ்ட் பதம் மாதாஜி. इति गुह्यतमं शास्त्रम् इदं युक्तं मया नघ एतद् भूत्वा बुद्धिमान् स्यात् कृतकृत्याश्च भारत. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேத சாஸ்திரங்கள் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனி தற்பொழுது என்னால் இதை வெளிப்படுத்தப்பட்டுள்ளது, இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான், அவனது முயற்சி பக்குவத்தை அறியும். பகவான் கடைசியில பாருங்க நம்ம எல்லாருமே என்ன சொல்லிட்டாரு பாருங்க. ஏன்னா நாம எல்லாமே பகவானுடைய அனுகிரகத்தோட 15 அத்தியாயம் முடிக்க போறோம் நாம. அப்ப நாம எல்லாம் என்ன பண்ணிருக்கோம் பாருங்க, ஏதோ இடத்துல ஒரு புண்ணியம் பண்ணிக்க. அதுதான் சொல்றாரு பகவான், பாவமற்றவனி. இது அர்ஜுனா சொல்றது இல்ல, நம்மளையும் சேர்த்து சொல்றாரு. இதுதான் இந்த விஞ்ஞானத்தை புரிஞ்சுக்கணும். என்ன சொல்ற பாருங்க, இந்த 15 அத்தியாயத்தை நம்ம உட்காந்து கேட்கறதே அது ஒரு புண்ணியங்க. அது ஏதோ ஒரு இடத்துல நம்ம புண்ணியம் செஞ்சிருக்கோம். அதனால இந்த பகவத்கீதை நம்ம படிக்கிறோம். இல்லைன்னா உணர்வே. நம்ம வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா பகவத்கீதை புக் வச்சிருப்பாங்க, நம்ம முன்னோர்கள் பாட்டனார்கள் முப்பாட்டங்கள் வச்சிருப்பாங்க. நம்ம அதை தொடவே மாட்டோம், நமக்கு நேரம் இல்லை, ஓடிக்கிட்டே இருப்போம். அதுக்கு ஒரு நேரம் வரும். அது என்ன நேரம் பாருங்க, நம்ம செஞ்ச புண்ணியத்தினாலதான் வரும். இந்த 15 அத்தியாயம் நம்ம வந்த உடனே பகவான் என்ன சொல்ற பாருங்க, பாவமற்றவனே தற்போது என்னால் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதுன்றார். இது அர்ஜுனனுக்கு மாத்திரம் இல்ல, நமக்கும் தான் சொல்லப்பட்டது. இதனை புரிந்து கொள்பவர் அவன் அறிஞன் ஆவான், அவனது முயற்சி பக்குவத்தை அறியும். ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்து ஏவச பதனானாம் பாவனிய வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்துஜே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரி, ஹரி ராம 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 ஹரி ஹரி. ஓம் சக்தி. ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.